guys, welcome to Wiki Food Point. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கூடலூர் டு ரிட்டன் கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணுறது தான். அதுக்கு முன்னாடி ஹோம் ஸ்டேட ஓனர் சிகாமணியாக சில விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சாரு. அதை கண்டிப்பாக அவர் சொல்லுவார், கேளுங்க. நீங்கள் வைல்ட் லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கர்நாடக மாநிலம் பண்டிப்பூரில் இங்கேருந்து 45 மினிட்ஸ் ட்ரைவ்ங்க. கர்நாடக பண்டிப்பூரில் டைகர் ரிசர்வ்லேயும் வந்து சஃபாரி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் வேன் ரைட் இருக்குது அண்ட் சஃபாரி ஜிப்சி சஃபாரியும் இருக்குது. ஸோ அங்கேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் ஆன்லைன் புக்கிங் தான். பட் என்னென்னா இந்த கொரோனா பேண்டமிக் டைமில் வந்து இ பாஸ் வந்து கட்டாயமாக தேவைப்படும். ஸோ நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போகிறதா இருந்தாலும் சரி, இன்னொரு மாநிலத்திலேருந்து வேறொரு மாநிலத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கட்டாயம் இ பாஸ் அவசியம். ஸோ நீங்கள் இன்கேஸ் சஃபாரி போகிறதா இருந்தால் இ பாஸ் அப்ளை பண்ணிட்டு தான் போகணும். நன்றி. கர்நாடக மாநிலத்தில் கோபால்சாமி பெட்டன்ற கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோபால்சாமி பெட்ட கோயில் வந்து 300 ஆண்டுகள் பழமையானது. அது வந்து அங்கேருந்து நல்ல சீனரிஸ் எல்லாம் இருக்குது, அது பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு கோயில் வரைக்கும் வண்டி போகாது. நீங்கள் செக் போஸ்ட் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து கர்நாடகா மாநிலம் வந்து பேருந்து வசதி சில கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் அங்கேருந்து பயணம் பண்ணலாம். நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு சாமி தரிசனம் சீனரி எல்லாம் பார்த்துட்டு வரும்போது இன்னொரு பஸ் ரெடியாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் வந்துக்கலாம். அது போக பெங்களூர் வந்து இங்கேருந்து உங்களுக்கு 5 hours ட்ரைவ், மைசூர் 2.5 hours ட்ரைவ், கோயம்புத்தூர் ஏர்போர்ட் 4 hours ட்ரைவ், கேலிக்கட் 4.5 hours ட்ரைவ். இது வந்து பார்டருங்க, கேரளா, கர்நாடகம், தமிழ்நாடு 3ஓட பார்டரு. ஸோ இங்கே வந்து நிறைய மக்களுடைய தொழில் பார்த்திங்கன்னா விவசாயம், பின்ன வந்து தேயிலை. அங்கே இருக்கிற தேயிலை வந்து நல்லாயிருக்கும். பின்ன ஹோம்மேட் சாக்லேட்ஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போகலாம். நன்றி. இந்த ட்ரிப்போட முடியல சில விஷயங்கள் நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதுக்காக தான் நம்ம சிகாமணி அண்ணாக்கிட்ட வந்து கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த தொரப்பள்ளியில் பார்த்திங்க ஏரியாவில் பார்த்திங்கன்னா 3 ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரல் பொசிஷனில் வந்து தொரப்பள்ளி லொக்கேஷன் இருக்குது. நாங்கள் சூஸ் பண்ணது அதுக்காண்டி தான். கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஊட்டி போகிற வழி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நம்ம போன ரூட்டு பார்த்திங்கன்னா ஊட்டி டு கூடலூர் லைன் ரோடு தான் போனோம். அதுதான் நாங்கள் போகும்போது உங்களுக்கு காட்டினேன். ஊட்டி வரைக்கும் காட்டியிருந்தேன். திரும்பி 6 மணி ஆயிடுச்சு. அதனால் கூடலூர் டைமில் இருட்டாக அதனால காட்ட முடியல. ஸோ அதனால தான் இப்போ பகலில் வந்து நாங்கள் 3வது நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சீக்கிரமே கிளம்புனோம். எதுக்குன்னா இந்த வீடியோ ஷூட்காண்டியே தான். ஏன்னா அந்த மார்னிங் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி நான் வந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேல் கூடலூர் லைன் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. மேல் கூடலூர் இருந்தால் உங்களுக்கு சிட்டி இல்லாமல் அப்படியே நம்ம அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆகிறதே உங்களுக்கு தெரியும். நான் விசுபிளாகவும் பார்க்குறக்கும் வந்து அவ்வளோ அளவுக்கு அமேசிங்காக இருந்துச்சு. உங்களுக்கு காட்டியிருக்கேன், கம்ப்ளீட்டாக பாருங்கள். சுற்றி இருக்க இடங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பைக்கில் போகிறவங்க செம்ம என்ஜாய் பண்ணலாம். ஊட்டி லொக்கேஷன் எந்தளவுக்கு டீ எஸ்டேட் இருக்குமோ அதே அளவுக்கு கூடலூரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பைக் நிறுத்திட்டு அழகழகாக ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அந்த லொக்கேஷன் இருக்கிற அளவுக்கு இருக்கும். கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்குற இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும். ட்ராவல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சமயத்துக்கு இந்த பெண்டிங் பார்த்திங்கன்னா அதெல்லாம் அதிகமாக இருக்காது. ஏர் பெண்ட்லாம் பெருசாக உங்களுக்கு கூடலூர் ரோட்ஸில் வந்து இருக்காது. லாங் ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு செம்ம ரோட்வே வந்து இந்த கூடலூர் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த லொக்கேஷனில் கிட்டத்தட்ட நடுவட்டம் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நிறைய ஃபைன் மரங்கள் வந்து இருக்கும். அந்த ஃபைன் மரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். மேலே பார்த்துட்டே போனீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அது எந்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா ரோட்டை கிழிச்சிட்டு உங்களுக்கு ரோடு போட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ மரங்கள் சுற்றி இருக்கும். உங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது மேலே மட்டுமே பார்த்துட்டு போகாதீங்க, ஏன்னா நிறைய டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வியூஸ் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறக்கு. அந்த ஃபைன் மரங்களாக இருக்கட்டும், அந்த ரோடே போகும்போது இருக்கட்டும், கொஞ்சம் ட்ராவல் பண்ணும்போது பிரேக் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லொக்கேஷனில் வந்து பிரேக் எடுங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சைலண்ட்டாக இயற்கையோட அழகை பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வெயிட் பண்ணி கண்டிப்பாக ட்ராவல் வந்து பிரேக் எடுக்கணுன்னா இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பண்ணிட்டு வரும்போது ஒரு சைலண்ட்டாக அந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணிட்டு வந்துருப்பீங்க. கூடலூர்லேருந்து மேலே ஏறி வரும்போது நடுவட்டம் இந்த லேக் வியூங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படியுமே நீங்கள் ஊட்டி ரோடு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு லேக் வியூ வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். அந்த லேக் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ தூரம் ஒரு 1.5 hours வந்து ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க ஊட்டிக்கு, அந்த லொக்கேஷன் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே பேக்ரவுண்டில் வந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு இருக்கும் அந்த லேக் வியூ. அந்த லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா எல்லாமே வியூ பாயிண்ட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் பண்ணி நீங்கள் அழகாக ரசிக்கிறதுக்கு இந்த லேக் வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். எந்த சார்ஜஸும் கிடையாது. நீங்கள் வெயிட் பண்ணி அங்கே ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். நீங்கள் பிரேக் எடுத்து நீங்கள் அங்கே ஒரு வியூவை வந்து எடுத்துக்கலாம். வேறு லெவலில் இருக்கும், அமேசிங்காக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். வெயிட் பண்ணி காட்ட முடியல, ஏன்னா நாங்கள் அன்டைம் ஆயிரும் அப்படிங்காண்டி மற்ற எந்த வியூக்கும் போக முடியாதுங்கிறதுனால இதை வந்து வெயிட் பண்ணி பார்க்க முடியல. ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல வந்துச்சு, நிறைய வியூஸ் கிடச்சிது. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஊட்டி ரிவர் கூட கனெக்ட் பண்ணும். அதே மாதிரி பைக்காரா போட் ஹவுஸ் இருக்குது. ஊட்டியில் இருக்கிற மாதிரி போட் ஹவுஸ் பார்த்திங்கன்னா பைக்காரா வியூ அப்படின்னு சொல்லி இங்கே பைக்காரா வியூ இருக்கும். பைக்காரா போட் ஹவுஸ் இருக்குது. நியர்பை லொக்கேஷனில் தான் இருக்கும். அது உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். பைக்கில் வரவங்களுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக வெயிட் பண்ணி பொறுமையாக அந்த இயற்கை அழகை ரசிச்சுட்டு வர்றதுக்கான லொக்கேஷன் இருக்கும். இங்கே இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனும் வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த டீ எஸ்டேட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட அந்த ஊட்டி வரைக்குமே உங்களுக்கு அந்த வியூ வந்துகிட்டே இருக்கும். பைக்காரா போட் ஹவுஸ்னு பார்த்திங்கன்னா இதுதான் இருக்குது. ரோடு அந்த பைக்காரா போட் ஹவுஸ் நியர்பை லொக்கேஷனில் தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ரிவர்லேருந்து வர கண்டினியூட்டியாக தான் இருக்கும். தென் இந்த லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடலூர் டு ஊட்டி போகிற லொக்கேஷனில் நிறைய உங்களுக்கு வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது பார்க்குறக்கு. அதில் மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி வந்து போட் ஹவுஸ்லாம் ட்ரை பண்ணலாம். சோலர் தாண்டவுடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பைக்காரா வியூ பாயிண்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பைக்காரா வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் எடுத்துக்கிற ஏரியா. கிட்டத்தட்ட லாஸ்ட் வீடியோவில் சிகாமணி அண்ணாங்க கூட உங்களுக்கு ஹோம் ஸ்டேவோட ஓனர் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இந்த பைக்காரா பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருப்பாங்க. அதோட வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அவர் சொன்னது அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. அதே சமயம் டைம் இல்லாதனால நாங்கள் அதை உள்ளே போய் எடுக்க முடியல. இங்கே வந்து சார்ஜஸ் இருக்குது, மினிமம் சார்ஜஸ் தான் இருக்கும். ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய லொக்கேஷனில் தான் இருக்குது. நீங்கள் இந்த கூடலூர் டு ஊட்டி போகிற ரோடு வந்து மஸ்ட்டு பார்க்க வேண்டிய லொக்கேஷன்ஸ் வந்து இந்த ஒரு 4-5 இருக்குது. அது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நிறையா போயிட்டுருக்குங்க. ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, ரோட்வேலாம் போயிட்டுருக்கு. பைக்கில் வரவங்க காரில் வரவங்க பார்த்து வாங்க. ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண வேண்டிய முக்கியமான ஏரியாங்களில் இது ஒன்று. தலைக்குத்தாக வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட செக் போஸ்ட் மாதிரி இருக்கும், செக்கிங் இருக்கும். நீங்கள் வரும்போது மாவட்டத்தை மட்டும் வர்றதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் எடுத்துகிட்டு வரணும், மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் இந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊட்டி வியூ பார்த்திங்கன்னா ஊட்டி டு குன்னூர் ரோடு அது வேறு லெவலில் இருந்துச்சு. நைட்டு நாங்கள் வந்தனால இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியல. பகல் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்மளோட இந்த சீரீஸ் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அது நைட்டு தான் வந்த மாதிரி காட்டியிருப்பேன். இப்போ உங்களை பகல் வியூ பார்க்குறதுக்கு வேறு லெவல் அமேசிங்காக இருக்குங்க. அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. இந்த சீசன் வந்து சம்மர் சீசன் நாங்கள் போனது. நீங்கள் வந்து இதோட கொஞ்சம் வின்டர் சீசன் வந்தால் ரொம்ப குளிராக இருக்கும். அதே சமயம் க்ரீனிஷ் அதிகமாக இருக்கும். ரெய்னி சீசன் கண்டிப்பாக வராதிங்க, அவாய்ட் பண்ண பாருங்கள். ஏன்னா பிகாஸ் ரெய்னி சீசன் வந்து இங்கே ஹில்ஸ் எல்லாம் செட் ஆகுது. குன்னூர் ரோட்டிலேயே நாங்கள் வந்து சில சாக்லேட்ஸ்லாம் வீட்டுக்கு போகும்போது வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணி வாங்கலாம்னு பார்த்தோம், வாங்கியிருந்தோம். அந்த வீடியோவை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு முன்னாடியே போட்டிருப்பேன். அந்த ஹோம்மேட் சாக்லேட் போகும்போது அந்த டீட்டெயில் இருக்கும். மறுபடியும் நான் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்க்காங்க, இதுக்கு முன்னாடி இந்த சீரீஸில் பார்க்காதவங்க எல்லாமே வீடியோவும் அதோட டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், பாருங்கள். ஸ்கிப் பண்ணாதுங்க கைஸ். பிகாஸ் நம்ம இந்த சீரீஸ்க்கு நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம், இந்த ட்ரிப்புக்கும் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட பார்த்திங்கன்னா இந்த சீரீஸ் முடியுறவங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபுட் ப்ளாக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா லொக்கேஷன் போயெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண ரெடியாக இருக்கும். நம்ம நிறைய லொக்கேஷனில் போய் நிறைய ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்குலாம் நம்ம ரெடியாக தான் இருக்கோம். வர ஃப்யூச்சர் வீடியோஸில் எல்லாமே இது உங்களுக்கு இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக நான் எல்லா ஊர் லொக்கேஷனும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். கோவிட் சிச்சுவேஷனில் எல்லாருமே ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. பி சேஃப் கைஸ். எல்லோரும் வீட்டிலே இருங்க. கண்டிப்பாக மாஸ்க் போடுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள். வெளியே போயிட்டு வந்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். பிகாஸ் நான் இந்த இதில் ஹெல்த் டிப்ஸ் சொல்ல போகிறது கிடையாது. இதோட இந்த வீடியோ முடியறதுனால இதோட நிறுத்த போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுட் ப்ளாக் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நிறைய குறைகளை சொல்லுங்கள், நான் மாற்றிக்க பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் பெல் ஐக்கன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் வந்துட்டுருக்கும். பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய பேர் பார்க்குறீங்க. இட்ஸ் ஓகே, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சீரிஸ் இதோட முடியுது. ஸோ இதில் எல்லா சீரிஸோட நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நான் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் எல்லாமே ஃபுட் வீடியோ வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்ச் மை வீடியோஸ் கைஸ். நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விக்கி.